Assalamu alaikum, hope you all are doing good. So இந்த வீடியோவில் ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. தென் அதோடைய நம்ம வீட்டில் வந்து அவன் இல்லாமல் எப்படி கிரில் சிக்கன் செய்யலாம்ன்றதையும் நாம் பார்க்கலாம். கிரில் சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான மசாலா என்னென்னா மிளகாய் தூள், கரம் மசாலா, கட்டர் தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். தென் அதோடைய சிக்கன் மசாலா பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன். நான் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு இது மாதிரி கிரில் பண்ணுறதுக்கு கொரியாண்டர் அண்ட் கார்லிக் மிக்ஸ் பவுடர் ஒன்று எடுத்திருந்தேன். ஸோ அதனால் கார்லிக் பேஸ்ட் நான் எட் பண்ணலை, அந்த கார்லிக் பவுடரே தான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மாதிரி அதுவும் எட் பண்ணிக்கொண்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி கட்டியான தயிர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்ப லூஸாக தயிர் இருந்துச்சுன்னா அப்புறம் அந்த பேஸ்ட்டும் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும் இல்லையா. ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. தென் 1/2 லெமன் ஜூஸும் போட்டுக்கொள்ளுங்க. தென் அதோடைய கொஞ்சமாக ஆரஞ்ச் கலர் ஃபுட் கலர் டை யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நல்லா என்ன செய்யுங்க, அந்த சிக்கனில் வந்து டீப்பாக கட் போட்டிருப்போம் இல்லையா. ஸோ அதில் எல்லாம் மசாலா படுறதுக்கு மாதிரி நல்லா எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 hours or 5 hours மெரினேட் பண்ண வச்சுருங்க. ஸோ அண்டே பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர் லஞ்ச் ஒரு 3 o'clock மாதிரியெல்லாம் மெரினேட் பண்ணுறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். தென் இந்த வீடியோ லாஸ்ட் சண்டே தான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ நார்மலாக சண்டேயில் வந்து லஞ்ச் எல்லாம் நல்லா ஹெவியாக சாப்பிடுவோம் இல்லையா. தென் அதோட ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீப்பி மூடாகவே இருக்கும் நமக்கு. தென் அதிலிருந்து கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகலான்னு நல்ல காரமாக இஞ்சி போட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங் டீ குடித்தா நல்லா இருக்கும்னு இருந்தது. தென் அதோட பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே நான் செஞ்சிருக்கே இல்லை. தென் டீயை மட்டும் செஞ்சுட்டு எங்களோட பால்கனிலேருந்து நல்ல சன்செட் வியூ இருக்கும் ஈவினிங்கில். ஸோ ஓகே, நம்ம சன்செட் வியூவை ரசிச்சுன்னே டீ குடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். தென் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 24 hours அவங்க தூங்குகிற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரங்கள்லையுமே இந்த 2 பேரும் சண்டை பிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. பட் அல்ஹம்துலில்லாஹ் ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, நிறைய பேசிக்கிறாங்க, ஜோக் பண்ணிக்கிறாங்க, சேர்ந்து விளையாடுறாங்க. எனக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி எனக்கு நிறைய வீட்டு வேலை செய்கிறதுக்கு டைம் இருக்குது, ரொம்ப டைம் இருக்கிற மாதிரி இருக்குது. தென் ஆஃப்டர் மக்ரி பார்த்திங்கன்னா எல்லாரோட வீட்லேயும் மாதிரி தான் குர்ஆன் ஓதுகிற விஷயங்கள், பிள்ளைகளை படித்து கொடுக்குற விஷயங்கள் நடக்கும். தென் அன்றைக்கு அயாமினுக்கு வந்து கவுண்டிங் மெத்தடை வந்து புதுசாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். யூஸ்வலாக மார்னிங்கில் 1 hour ஆஃப்டர் மக்ரிப் ஒரு 1/2 hour மாதிரி தான் சொல்லி கொடுப்பேன். பட் எல்லா டைமுமே அவன் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டான். சில நேரத்தில் அழுவான், இது படிக்க இயலாதுன்னு சொல்லுவான். ஸோ அந்த டைமில் விட்டுருவேன். ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணுறதுல எந்த அர்த்தமும் இல்லை இல்லையா. ஸோ அவன் விருப்பமான டைமில் மட்டும்தான் அவனுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறது உண்டு. தென் 8 மணிக்கு அப்புறம் தான் நான் வந்து டின்னர் செய்கிறதுக்கே வந்திருந்தேன். ஸோ கிரில் சிக்கன் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டிருந்தேன். தென் அதோடைய ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்துக்கொண்டேன். ஏன்னா நம்ம பட்டர்லேயே நாங்கள் வந்து கிரில் பண்ணினோன்னு சொன்னால் சம்டைம் அந்த திகட்டுற ஃபீலிங் வந்துடும் இல்லையா. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கொண்டேன். தென் அதோடைய நம்ம மெரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் மெரினேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொண்டேன். கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அண்ட் மஞ்சள் தூள் அண்ட் கொஞ்சமாக வந்து கட்டர் தூள். இது வந்து நான் பிள்ளைகள் சாப்பிடணுன்றதுக்காக வேண்டி காரம் கம்மியாக தான் போடுவேன். பட் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கொள்ளுங்க. தென் கிரில் சிக்கனுக்கு வந்து ரொட்டி இல்லாட்டி பரோட்டாவோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நைட்டில் வந்து ஹஸ்பண்ட் அவ்வளோவா பரோட்டா சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டார். ஸோ நான் ரொட்டி தான் எடுத்திருந்தேன். நான் அதுவும் ரெடிமேட் ரொட்டி எடுத்திருந்தேன். ஸோ அது அவ்வளோ செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. தவால வந்து 2 பக்கம் ஒரு 30 செகண்ட் போட்டு எடுத்தாலே வந்து ரெடி ஆயிரும். நமக்கு ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்திங்கன்னா கிரில் சிக்கனுக்கு வந்து ஒரு க்ரீன் டிப் தருவாங்க இல்லையா. ஸோ அது வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் அண்ட் மீன் லீவில் தான் செய்வாங்க. ஸோ நான் ரொட்டி அண்ட் சிக்கன் வேகும் வரைக்கும் இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வளமையாகவே நான் அந்த மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை எல்லாமே தனித்தனி பாக்ஸில் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். பட் அன்றைக்கி சண்டே ஹஸ்பண்ட் மார்னிங் தான் ஷாப்பிங் போயிட்டு வந்திருந்தார். தென் அன்றைக்கி ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா திங்ஸையுமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக இருந்தது. ஸோ ரொட்டி அண்ட் சிக்கன் வந்து வேகும் வரைக்கும் ஸோ அந்த வேலையில் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். தென் சிக்கனும் பார்த்திங்கன்னா ஒரு சைட் நல்லாவே வெந்திருந்தது. ஸோ நார்மலாக நம்ம ஆயில் சேர்க்குறதுனால வந்து இந்த சிக்கன் மேல் எல்லாமே நல்லா முருகின மாதிரி பொரிஞ்சு வரும். ஸோ கிரில் சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா, நல்லா வெந்திருக்கும். ஸோ அதனால தான் 2 பக்கமுமே நல்லா வேக வச்சு எடுங்க.
தென் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா மல்லி இலை வந்து ஒரு கைப்பிடியும் அண்ட் புதினா வந்து அதை விட ஹாஃப் அமௌண்ட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். தென் அதோடைய வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதை விட கூட வேணும்னா நீங்கள் அதோட கூட போட்டுக்கலாம். தென் அதோடைய வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு 2 பல் எடுத்திருக்கிறேன். தென் அதோடைய 1 டேபிள் ஸ்பூன் சுகர் அண்ட் ஹாஃப் லெமன் ஜூஸ் அண்ட் அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. தென் இது எல்லாத்தையுமே ரொம்ப பிளெண்ட் பண்ணி எடுத்துடாமல் லேசாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து ரொம்ப மிச்ச நேரம் பிளெண்ட் பண்ணிடாமல் ஒரு 2 டைம்ஸ் இல்லாட்டி 3 டைம்ஸ் பல்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. தென் அதோடைய பார்த்தீங்கன்னா அயாமின் அயாதுக்கு வந்து டொமேட்டோ சோஸ் அண்ட் மயோனிஸ் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு டிப் செஞ்சுருந்தேன். ஸோ அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட சிக்கனும் வந்து 2 பக்கமும் நல்லா வெந்திருந்தது. தென் நம்ம கடையில் வாங்குகிற ஒரு கிரில் சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் நமக்கு எக்ஸாக்டாக அந்த கிரில் சிக்கன் ஃபீலிங்கே இருக்கும். ஸோ நான் வீட்டில் வந்து சாக்கோல் எடுத்துருந்தேன். ஸோ அதை வந்து நல்லா ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா கிரில் சிக்கன் பேன்லேயே வந்து நடுவில் வச்சு கொஞ்சமாக ஆயில் போட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு மாதிரி மூடி வச்சுருந்தேன். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் ஃபுல்லாகவே நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும். ஸோ இன்ஸ்டாவில் வந்து ஒரு ப்ளாகர் சொல்லுவாங்க, ஸ்டவ்வில் செய்யும்போது எக்ஸ்ட்ரா லவ்வோட சமைச்சிங்கன்னு சொன்னால் அந்த சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களோட எக்ஸாக்ட் ஐடியா வந்து நான் மறந்துட்டேன். தென் அதோட பார்த்திங்கன்னா நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் வாங்குறதை விட வீட்டில் இது மாதிரி செய்யும்போது ரேட்டும் கம்மியாக இருக்கும். ரொம்ப நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ரொம்ப டேஸ்டியாகவும் செஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த ரெசிபியை கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe Mama channel. இந்த க்ரீன் டிப் வந்து கிரில் சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஹஸ்பண்ட் கூட சொல்லி சாப்பிட்டாரு ரொம்ப டேஸ்டியாக இருக்குதுன்னு சொல்லி. தென் என் வீட்டில் பார்த்திங்கன்னா என் பிள்ளைகள் இருக்கட்டும் ஹஸ்பண்ட் இருக்கட்டும் என்ன செஞ்சு கொடுத்தாலும் நல்ல காம்ப்ளிமெண்ட்ஸ் தருவாங்க, நல்லா இருக்குது டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி. அண்ட் நார்மலாக வீட்டில் சமைக்கிற எல்லா பொம்பளைகளுக்கும் அதுதானே தேவையும் ஆசையும் கூட. ஸோ அந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. அண்ட் வீட்டில் நீங்கள் எல்லாருமே இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை காமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தென் நீங்கள் வந்து இந்த வீடியோ என் சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. பாய் பாய்.